காலையில தூங்கிட்டு இருக்கும் போதுல வளவுக்குள்ள ஒரே சவுண்டு பார்த்தா அந்த சின்ன பிள்ளைங்க எங்கே இருந்து தப்பி வந்திருக்கு. அதை நம்மளால வந்து பிடிச்சி மடக்கி வச்சிருக்கான். உடனே அப்படியே நடிச்சிரும், மூஞ்செல்லாம் மாத்தி வச்சுட்டு இல்ல எனக்குலாம் எதாவது பிடிக்காது, நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு. அப்புறம் பைவிலே நம்ம பிடிச்சி விசாரிச்சிருக்கோம், உங்க அம்மா அப்பா பேர் என்ன, உங்க வீடு எங்க இருக்கு, எங்க இருந்து வாரம், கூட பிறந்தது எத்தனை பேர், நீ இந்த மாதிரி தப்பு பண்ணா காத்த பிடிச்சி தூக்கிடுவேன்னு சொல்லிடுறது. வீட்டுல தான் நிறைய பூனை வளர்ப்பா, எப்படியும் அங்குள்ள பூனையா தான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளும் கொண்டு போய் விட்டுட்டோம். அவங்க ரெகுலரா கடக்கக்கூடிய ஆள் நினைக்கிறேன், அதனால நல்லாவே விவரம் தெரியுது அவங்களுக்கு. நம்ம சேனல் மட்டும் ஒருத்தர சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்களா. அந்த மாதிரி சேட்ட சம்பவம்லாம் நிறையவே வரும். அவனை வீட்டுல கொண்டு போய் விட்டாச்சு, டியூட்டி முடிச்சுட்டு வா கிளம்புன்னு சொல்லிட்டு நானும் எங்க நாய்க்குட்டியும் தூக்கி ஓடியாச்சு. எப்படி தெரிஞ்சா ஒரு பிளாக் கலர் ஹார்ட் தட்டிருங்க.